காக்கை சிறகினிலே இக்கவிதையை இயற்றியவர் பாரதியார். அற்புதமான இந்த கவிதையை பல இசையமைப்பாளர்களும் திரைப்பட இயக்குனர்களும் தங்கள் கற்பனைக்கு ஏற்றவாறு மெட்டு அமைத்து அதை பாடலாக்கி உள்ளார்கள். அதில் குறிப்பிடும்படி கூற வேண்டுமானால் 1981 ரகுவரன் நடிப்பில் வெளிவந்த 7வது மனிதன் என்ற திரைப்படத்தில் இந்த கவிதை பாடலாக்கப்பட்டுள்ளது. பாடல்: காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா, நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா, கேட்கும் ஒளியிலெல்லாம் நந்தலாலா, நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. பாடலின் பொருள்: காக்கையின் சிறகை பார்க்கும்போது கண்ணனின் கரிய நிறமும், பசுமையான மரங்களை பார்க்கும்போதெல்லாம் கண்ணனின் பசுமை நிறமும் தெரிகிறதாம் பாரதியாருக்கு. அது மட்டுமல்லாமல் கேட்கின்ற ஒலிகளிலெல்லாம் கண்ணனின் குழலோசையாகவே கேட்கிறதாம். நெருப்பில் விரலை வைத்தால் கூட கண்ணபெருமானை தீண்டும் இன்பமே தோன்றுகிறதாம் பாரதியாருக்கு. இவ்வாறாக காக்கை சிறகினிலே, பார்க்கும் மரங்களிலே, கேட்கும் ஒலியிலெல்லாம், நெருப்பின் சூட்டிலெல்லாம் கண்ணனை கண்டார் பாரதி.